மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நீதியின் பிறப்பிடமாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் நம்முடைய சமூக நீதி கோட்பாடுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு காரணமாக இருந்த தமிழ் மண்ணில் இருந்து தமிழக சட்டமன்றத்தால் இயற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்ட சட்ட மசோதாவை தமிழக ஆளுநர் திருப்பி அனுப்பியிருப்பது என்பது ஏற்பக்கூடிய செயல் அல்ல. 8 கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற தமிழக சட்டமன்றம் இயற்றியிருக்கின்ற அந்த சட்ட மசோதாவை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் பிரிவு 224 படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதுதான் அவர் தனது அரசியல் கடமையை செய்வதாக அர்த்தம். மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கின்ற சட்டங்களை, மாநில பட்டியலில் இருக்கிற சட்டங்களை மறு ஆய்வுக்கு அனுப்பி வைப்பதற்கு ஆளுநருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு பட்டியல் இருப்பதையோ பொது பட்டியல் இருப்பதையோ கவர்னர் அவர்கள் திரும்பவும் நம்முடைய பேரவைத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருப்பது என்பது இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மீறிய ஒரு செயலாகும். இதை நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல் நீதிபதி அல்டாம்ஸ் கமிஷனருடைய தலைமையிலான மூவர் நீதிபதிகளும் சரி, அதில் தனி நீதியாக இடம்பெற்ற பானுமதியும் சரி, ஏற்கனவே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்கு மிஸ்ரா தலைமையிலான சென்னை உயர்மன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளாக இருந்தாலும் சரி, சமூக நீதியை காப்பதற்கு ஒரு மாநில அரசால் நடத்தப்படுகின்ற தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று அந்த மாணவர்களுக்கு அந்த மாநில அரசு வழிகாட்டுகிற நெறிமுறையின்படி நடைபெறுகின்ற இந்த மருத்துவ கல்வி இடஒதுக்கீட்டு உரிமையை பறிக்கின்ற செயல் ஏற்புடைய செயல் அல்ல. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர் செல்வங்கள் இந்த நீட் என்கிற நுழையா தேர்வின் காரணமாக பாதிப்புக்குள்ளாகிறார்கள். குறிப்பா இந்த சட்ட மசோதாவை மீண்டும் அனுப்புகிற இந்த சட்ட மசோதாவில் கடந்த கால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட 7.5% அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்கிற ஒரு சட்டமாகத்தான் இந்த சட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வடிவமைத்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு பல்வேறு நீட் ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள், கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை மாணவர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நீட்டின் காரணமாக என்று சொல்கிறார்கள். அது தவறு. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த, கடந்த ஆட்சி கொண்டு வந்த, இந்த ஆட்சியும் அதை நடைமுறைப்படுத்துகிற 7.5% அடிப்படையில் தான் கிராமப்புற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 400க்கும் மேற்பட்ட இடங்களிலே மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக இந்த ஆண்டு மருத்துவக் கல்லூரி 14,14,000 பேர் இன்றைக்கு அந்த நேர்முக தேர்வில் எழுதுவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் தேர்வு எழுத வந்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது 15,44,000 பேர். கடந்த ஆண்டு 2 லட்சம் பேர் வரவில்லை. இந்த ஆண்டு 70,014 பேர் வரவில்லை. ஏன்? நீட் தேர்வு என்று சொன்னாலே அச்சம் ஏற்படுகிறது, பதற்றம் ஏற்படுகிறது, உளவில் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். அதனால் தேர்வு எழுத போகிறோம் என்று பதிவு செய்துவிட்டு ஆண்டுக்கு 2 லட்சம் பேர், 1 லட்சம் பேர் தேர்வு எழுதி செல்லாமலே அவர்கள் அமர்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நீட் தேர்வு வரவேற்கக்கூடிய தேர்வா? மாணவர்களை மனச்சிதவிக்குள்ளாக்குற தேர்வு. தங்கை அனிதாவில் தொடங்கி இன்றைக்கு 20க்கும் மேற்பட்ட தமிழ் சமூகத்தின் மாணவர்கள் 12ஆம் வகுப்பு பாடப்பிரிவில் 1175 மதிப்பெண் எடுத்தவர்கள் இன்றைக்கு இந்த நீட் தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை என்று தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிற அவலம் இந்த மண்ணில் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் நீட் தேர்வு. ஆக நீட் தேர்வு என்பது இங்கு ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை இந்த மேல்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய, உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய மருத்துவ கல்விக்கும் யூஜி பிஜி என்கிற உயர்கல்விக்கும் செல்ல விடாமல் தடுப்பதற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு தேர்வு முறை. அந்த தேர்வு முறையை தகர்த்தெறிவதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் இந்த சட்டமன்றத்தில் மீண்டும் இயற்றப்படுகிற இந்த சட்ட மசோதாவை தமிழக வாழ்வுரிமை கட்சி மனதார வரவேற்கிறது, பாராட்டுகிறது. நான் கேட்கிறேன், ஒரு தேர்வு என்று சொன்னால் அந்த தேர்வில் வெற்றி பெறுகிற அனைவருக்கும் இந்த நீட் தேர்வில் மருத்துவ பள்ளியில் படிப்பதற்கு இடம் கிடைக்கிறதா? கடந்த ஆண்டு 8 லட்சம் பேர் பாஸ் ஆயிருக்காங்க. உங்களுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற இடங்கள் எவ்வளவு? 2 லட்சம் பேரு. பிஜி 16,000 பேரு. ஆனா தேர்வு எழுதியவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் 1.5 லட்சம் பேரு. ஆக ஒரு தேர்வை நீங்கள் நடத்துகிறீர்கள். அந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு உரிய இடங்கள் வழங்க முடியாத ஒரு தேர்வு முறை என்பது ஏற்புடையதா என்பதை நாம் இன்றைக்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக முழுக்க அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, நாங்க இந்த மருத்துவ கல்வி கொள்ளையை தடுப்பதற்கு இன்றைக்கு பிஜிக்கு 50 லட்சம் ரூபாய் பீஸ் ஒயிட்ல அமௌண்ட் வாங்குவதற்கு மருத்துவக் கல்லூரிக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு 23 லட்சம் ரூபாய் சுயநிதி கல்லூரிகளில் நீட்ல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் 23 லட்சம் ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிற 5 ஆண்டுகளுக்கு என்ன கட்டம் 1.5 கோடி ரூபாய் இருந்தாதான் ஒரு மாணவன் கல்வி கற்க முடியும். இந்த நீட் கோச்சிங் சென்டர் இன்றைக்கு 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாய் ஆக 3 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த கோச்சிங்ல போய் சேர்ந்து பாஸ் பண்ணி அதற்கு பிறகு பாஸ் பண்ணா கூட அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. ஆக நீட் என்பது ஒரு சமூக அநீதியான ஒரு தேர்வு, ஏழை எளிய மக்களை நுழைய விடாத ஒரு தேர்வு, உயர்கல்வி படிக்க விடாமல் தடுக்கிற ஒரு தேர்வு. ஆக அந்த தேர்வு ஒழிக்கப்பட வேண்டும், இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக சமூக நீதி இயக்கத்தை வழிநடத்துகிற தாங்கள் கண்டிப்பாக மாநில உரிமைக்குரிய இந்த கல்வி உரிமையை பொதுப்பட்டியலிருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து இந்தியாவிற்கு வழிகாட்டுவதற்கு இந்த சட்டமன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து இந்த நீட் மசோதாவை மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிற வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மசோதாவை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வரவேற்று அமர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.